எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம சாதம் மீதம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சாதத்தை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருப்போம். சில பேருக்கு வந்து சாதம் நைட்டு சாப்பிட பிடிக்காது, டிஃபன் தான் மேக்ஸிமம் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாதம் மீதம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் அதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதை மினி முறுக்கு அன்னைக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ வாங்க மீதமான சாதத்தில் எப்படி நம்ம முறுக்கு ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ற ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ எனக்கு இன்றைக்கி இந்த ஒரு பவுல் அளவுக்கு சாதம் மீதமாயிடுச்சு. ஸோ இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலை அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பவுல் அளவுக்கு சாதம் எடுக்க போகிறீங்களோ ஸோ அதே பவுலில் ஒரு ½ பவுல் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். ஸோ நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பவுல் அளவுக்கு நம்ம சாதம் எடுத்துக்கிறப்போம். ஸோ அந்த சாதத்தை நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். ஸோ லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா நமக்கு தண்ணி ஆயிடுச்சுன்னா இது சரியாக வராது, மிக்ஸி ஸ்டக் ஆகும். அதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அரைச்சி எடுத்ததை நம்ம அந்த பொட்டுக்கடலை மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு ரொம்ப கட்டியாக திக்காக இருந்தால் மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லாட்டி தண்ணி சேர்க்காமலே நல்லா பிசைஞ்சிக்கலாம், சரியாக வரும். ஸோ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நான் நடுவில் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அப்புறமா 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவு ஓமம், ரெண்டையும் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதோட எள்ளு இருந்தாலும் எள்ளும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் எள்ளு இல்லை, அதனால் நான் ஜீரகமும் ஓமமும் சேர்த்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா 1 பிஞ்ச் அளவுக்கு லைட்டாக கலர் பவுடர். ஸோ கலர் பவுடர் வேண்டாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் 1 பிஞ்ச் அளவு மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமாவும் நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்தா போதும். நீங்கள் மாவு எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு 1 ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு கையில் இன்னும் பிசு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டில் லைட்டாக ஆயில் மட்டும் அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஸோ இதை முறுக்கு அச்சுலேயும் செஞ்சுக்கலாம். ஸோ முறுக்கு அச்சு இல்லாதவங்க பேக்கெட்டில் நம்ம ரெடி பண்ணி போடலாம். ஸோ அதுக்காக நான் இன்றைக்கி பாலித்தீன் கவர் தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கவரில் வச்சு தான் நம்ம போட போகிறோம். ரிங் முறுக்கு தான் செய்ய போகிறோம், அதனால் பேக்கெட் எடுத்துக்கலாம். ஸோ எந்த பாலித்தீன் கவர்னாலும் எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துகிட்டு மேலே இந்த மாதிரி டைட் பண்ணிக்கலாம். ஸோ டைட் பண்ணிவிட்டு கீழே கார்னரில் இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கலாம். ஸோ சிசர் வச்சு கட் பண்ணி விட்டுருங்க. ஸோ கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்படியே நீங்கள் ஆயிலில் நம்ம அப்படியே சுற்றி விட முடிஞ்சாலும் சுற்றி விட்டுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த கரண்டியில் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி சுற்றி விட்டோம்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரவுண்டு சூப்பராக வரும், கஷ்டம் இல்லாமல். சில பேர் இந்த கையிலே உருட்டி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கையில் உருட்டி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம இந்த மாதிரி கரண்டியில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்படி நம்ம சுற்றி விட்டுறலாம். முறுக்கு சூப்பராக வரும். ஸோ பாருங்கள், நமக்கு ரிங் நல்லாவே வருது ரவுண்டு. ஸோ ஃபுல்லாக இதே மாதிரி நீங்கள் 2-3 கரண்டி எடுக்கனாலும் எடுத்துகிட்டு ஆயில் நிறைய விட்டுருந்தீங்க அப்படின்னா மொத்தம் 3 கரண்டியில் எடுத்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆயிலில் நம்ம அப்படியே தட்டிடலாம். நமக்கு ஒட்டாது, ஆயில் அப்ளை பண்ணியிருக்கனால நம்ம அப்படியே தட்டினாலே விழுந்துடும். ஸோ ஒன்று ரெண்டும் சேராமல் தனியாக அதுவே பிரிஞ்சிடும். ஸோ மேக்ஸிமம் நமக்கு 5 மினிட்ஸ்லேயே நமக்கு வெந்துடும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அல்லது நமக்கு கருகிடும். லோ ஃப்ளேமில் வச்சு ரெடி பண்ணுங்கள். ஸோ இது ஈவினிங் ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி கொடுத்தா நமக்கு சீக்கிரமே காலி ஆயிரும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப டைம் அதிகமானதுக்கப்புறம் சாப்பிடாதீங்க, நம்ம கொஞ்சம் நமத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ சுட எடுத்த உடனே சாப்பிட்டோம் அப்படின்னு நமக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தால் கூட ஈவினிங் டைமில் இதை செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ஏற்கனவே ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மீதமான சாதத்தை நம்ம நைட்டு சாப்பிடக்கூட வேண்டாம். ஸோ இப்படியே கூட நம்ம ரெடி பண்ணாலே ஸ்நாக்ஸ் நமக்கு சீக்கிரம் காலியாயிரும். ஸோ எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம கரண்டியில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.
அப்படியே நம்மளோட விகாஸ்னி விளாக் சேனலையும் ஆரி ஒர்க் டிசைன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மறக்காமல் அந்த சேனலையும் பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.